Morning students, exercise 3.5, last problem, question number 5. If a polynomial p of x equal to x square minus 5x minus 14 is divided by another polynomial q of x, we get x minus 7 by x plus 2. Find q of x. So, given question 5, if a polynomial, so namakku or polynomial koduthranga p of x nu, is divided by another polynomial. So, the p of x, inner polynomial, enna pandranga, divide pandranga. So, the polynomial enna kuduthranga, q of x. So, in the p of x, q of x, nama enna pannana, divide pannanu. So, apri divide pannanpoth, namakke enna kedakken kuduthukanga parunga, we get na answer a varudhu. So, answer enna varuna, x minus 7 by x plus 2. Find the q of x. Enna namakke p of x kuduthutanga, answer kuduthutanga. So, divide pannra q of x, nama enna pannanpoharunna, find pannanpoharun. So first of all write here given values. So enala given kuduthirukanga adha modhala ezhudhunga. So nam given la ena parunga p of x equal to x square minus 5x minus 14. Next one q of x. So adhu evlo values namakku theriyadhu adha find out panna porom. So adhu appadi question mark la vechunga. Next we get nala epovume equal to rhs side la dhaan namakku irukum. So we get x minus 7 by x plus 2. So, நம்ம கொடுத்திருக்க கண்டிஷனுக்கு என்ன மாதிரி நம்ம எழுதணும் பாருங்க. P of x னு ஒரு பாலினாமியல் கொடுத்துட்டாங்க. Divided by another polynomial q of x. So, இன்னொரு பாலினாமியல் q of x ன்ற பாலினாமியல் டிவைட் பண்ண போறோம். We get னும் போது எப்பவுமே ஆன்சர் வந்து ஈக்குவல் இருக்க அப்புறம் தான். So, 1 plus 2. அப்போ ஆன்சர் 3. So, we get 3. So, எப்பவுமே எப்படி எழுதணும்? ஈக்குவல்க்கு அப்புறம் தான் we get எழுதணும். So, we get அவங்களே கொடுத்தாங்க x minus 7 by x plus 2. So, in the formation, we will write p of x by q of x equal to given polynomial answer enna kuduthukanga x minus 7 by x plus 2. So, next, we will p of x value. Theriyum. And the p of x value enna pananum, find out. Pananga. So, given p of x, p of x value x square minus 5x minus 14 by q of x value we find out pannu. So q of x equal to we get answer x minus 7 by x plus 2. So q of x find out pannu. Eppume find out pandra values nam enga vechirpom numerator la irukum. So the values appo indha side la kondu vaanga x minus 7 by x plus 2 enna panna porom divide la kondu varaporom. So adukku munadi enna pannunga x square minus 5x minus 14 quadratic equation form la irukku. So quadratic equation la product of the root minus 14 sum of the root minus 5. So idhu modhala find out pananum product of the root minus 14 sum of the root minus 5. So namakku enna agumna multiply panna minus 14 varanum aduve add or subtract panna enna varanum minus 5 varanum. So eppala 14 varum parunga 7 2s are 14 114 is 14. So the two values are correct over 14. So we will add or subtract 5. 7 2s are 14. We will subtract 5. That will add 9. Next one 114 is 14. So the 114 is 14. Add 15. Subtract 13. So we use the first value. 7 2s are 14. So 7 2s are 14. So this is a symbol. Now, sum of the root the first. Sum of the root is the biggest number symbol. In the two numbers, 7 is the biggest number. So, sum of the root is the symbol. That is the biggest number. Minus 7. So, now, this is the plus. Minus into plus minus 7 2s are 14 product of the root. Sum of the root or minus or plus subtract. 7 la 2 subtract 5. Biggest number symbol minus 5. So, we will get minus 7 plus 2. So, the value we will get the value of the quadratic equation. La, substitute. Panaporo. So, that is the value x square minus 5x minus 14. Ka menna x minus 7 x plus 2 by q of x. Already, we will find the q of x. We will find out the value of the values. The side numerator. So, in the side numerator, like x minus 7 divide. Paro. X plus 2 denominator lakku, appo equal in the side varumbodhu numerator ku varumbodhu. So x plus 2 na indha side kondu varen into x plus 2 a maarirum ena denominator lakku equal side la irumbodhu numerator vandrum by
எக்ஸ் மைனஸ் செவன் ஆர்ஹெச்எஸ்க்கு நியூமரேட்டர்ல இருக்கு. அப்போ இந்த சைட்ல வரும்போது டினாமினேட்டர்ல வந்துடும் எக்ஸ் மைனஸ் செவன் ஈக்குவல் டு கியூ ஆஃப் எக்ஸ் இந்த சைட்ல நியூமரேட் டினாமினேட்டர்ல இருக்கு. ஸோ ஆர்ஹெச்எஸ் சைட்ல நியூமரேட்டருக்கு போயிடும். ஸோ எதுக்காக இப்படி எழுதுறோம்னா கியூ ஆஃப் எக்ஸ் நம்ம எப்பவுமே இந்த மாதிரி நியூமரேட்டர்ல வச்சுட்டோம்னா பேலன்ஸ் கேன்சல் பண்ணி ஆன்சர் போட ஈஸியாக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக போடலாம். ஸோ இப்போ பாருங்க நமக்கு என்ன கேன்சல் ஆகுது, எக்ஸ் மைனஸ் செவன் எக்ஸ் மைனஸ் செவன். ஸோ பேலன்ஸ் என்ன பாருங்க, எக்ஸ் பிளஸ் டூ எக்ஸ் பிளஸ் டூ. ஸோ எக்ஸ் பிளஸ் டூ டூ வேல்யூஸுமே பேஸ் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்போ பவர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இங்கேயும் எதுவுமே இல்லை, ஒன் இங்கேயும் ஒன் தான் இருக்கு, ஒன் பிளஸ் ஒன் டூ. ஸோ எக்ஸ் பிளஸ் ஒன் எக்ஸ் பிளஸ் டூ த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு கியூ ஆஃப் எக்ஸ். ஸோ கியூ ஆஃப் எக்ஸ்ன்றது நமக்கு பாலினாமியல் கொடுத்துருக்காங்க. ஸோ பாலினாமியல் இருந்தால ஆன்சர் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ் பிளஸ் டூ த ஹோல் ஸ்கொயர் போடலாம். அப்படிலாம் ஃபார்மேஷனில் எழுதுங்க. ஸோ அப்போ என்ன இதாகும், ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஃபார்மேஷன். ஏக்கு பதிலாக எக்ஸ் இருக்கு, பிக்கு பதிலாக என்ன இருக்கு, டூ இருக்கு. ஸோ அப்போ சப்ஸ்டிட் பண்ணுங்க, ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர். ஸோ அந்த ஃபார்மேஷன் தான் யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ எக்ஸ் இன்ட்டு டூ ஏ ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர். ஸோ பி வேல்யூ டூ டூ ஸ்கொயர் ஈக்குவல் டு கியூ ஆஃப் எக்ஸ். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி இது எல்லாம் மல்டிபிள் தான், டூ இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு டூ. ஸோ கான்ஸ்டன்ட் டூ டூ ஸ்டார் ஃபோர் வேரியபிள் எக்ஸ் டூ ஸ்கொயர் டூ டூ ஸ்டார் ஃபோர் ஈக்குவல் டு கியூ ஆஃப் எக்ஸ். ஸோ இந்த பாலினாமியலும் நல்ல எதுவும் ஆட் சப்ராக்ட் பண்ண முடியாது, ஸோ அப்படியே வச்சுக்க வேண்டியதான். கியூ ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஃபோர் எக்ஸ் பிளஸ் ஃபோர். Q of X polynomial தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க, அதை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ஸோ எக்ஸசைஸ் 3.5 லாஸ்ட் ப்ராப்ளம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எக்ஸசைஸ் 3.6 போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரல் ஃபார்மேஷன் சொல்லிடுறேன். நம்ம எக்ஸசைஸ் 3.5 எல்லாமே என்ன பார்த்தோம்னா ஒன்லி மல்டிபிள் அண்ட் டிவைட் தான் பார்த்தோம். ஸோ நம்ம ரேஷனல் நம்பர் யூஸ் பண்ண ஃபார்மேஷன் தான் இது. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் ஆப்ரேஷன்ஸ் ஆஃப் ரேஷனல் எக்ஸ்பிரஷன். ஸோ ரேஷனல்னாலே நமக்கு பைல இருக்கும், பி பை கியூ ஃபார்மேஷன். நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் ஃபார்மேஷனில் தான் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேஷன் நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஆட் சப்ராக்ட்ல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் பி பை கியூ பிளஸ் ஏ பை பி. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பர் இருக்கு இந்த ஆல்பாபெடிக் லெட்டர்ஸ்க்கு பதிலாக. ஸோ இந்த மாதிரி ஆடோ சப்ராக்டோ சிம்பிள்ஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், டினாமினேட்டர் ஈக்குவல்ட்டா இருக்கான்னு பார்த்துட்டு தான் என்ன பண்ணுவோம், மேலே இருக்க டேர்ம்ஸை ஆட் சப்ராக்ட் பண்ணுவோம். ஆனால் மல்டிபிள் டிவைட் அப்படி கிடையாது, மல்டிபிள்னா பி பை கியூ இன்ட்டு ஏ பை ஆர். ஸோ முடிஞ்சால் கேன்சல் பண்ணுவோம். அப்படிலாம் என்ன பண்ணுவோம், நியூமரேட்டர் நியூமரேட்டர் மல்டிபிள் டினாமினேட்டர் டினாமினேட்டர் மல்டிபிள். ஸோ இதே டிவைட் ஆந்தால் பி பை கியூ டிவைடட் ஏ பை பி இன்ச்சுன்னா பி பை கியூ இது அப்படியே ரெசிப்ரோக்கல் ஆகி மல்டிபிள் ஆகிடும், பி பை ஏன்னு மாற்றுவோம். ஸோ ஆட் சப்ராக்ட்னா டினாமினேட்டர் கம்பல்சரி ஈக்குவலாக இருக்கணும், மல்டிபிள் டிவைட்னா அதெல்லாம் தேவையில்லை, கேன்சல் பண்ணிட்டு நம்ம வேல்யூஸை கண்டுபிடிக்க வேண்டியதான், சிம்பிளிஃபிகேஷன். ஸோ எக்ஸசைஸ் 3.5 நம்ம என்ன பார்த்தோம்னா ஒன்லி மல்டிபிள் அண்ட் டிவைடில் தான் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா எக்ஸசைஸ் 3.6 ஆட் அண்ட் சப்ராக்ட். ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன ஈக்குவலாக இருக்கணும், டினாமினேட்டர் ஈக்குவலாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், ஈக்குவலாக சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி எந்த மாதிரி பார்த்துருப்போம்னா நம்பர்ஸில் பார்த்துருப்போம், இப்போ அல்ஜிபிக் ஃபார்மேஷனில் பார்க்க போகிறோம். எக்ஸசைஸ் 3.6 ஆட் அண்ட் சப்ராக்ட் ஆஃப் ஏ ரேஷனல் எக்ஸ்பிரஷன்ஸ். ஸோ இதில் ஆடும் சப்ராக்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம் சிம்பிள்ஸை. ஸோ கிவன் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் சிம்பிளிஃபை சப்டிவிஷன் 1 எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸ் மைனஸ் டூ பிளஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன் மைனஸ் எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ சென்டரில் பாருங்க இந்த டூ வேல்யூஸ், ஃபர்ஸ்ட் ரேஷனல் நம்பர் செகண்ட் ரேஷனல் நம்பர். ஸோ அந்த டூ ரேஷனல் நம்பர்ஸ்க்கும் சென்டரில் நமக்கு என்னங்க பாருங்க, அடிஷ்னல் இருக்கு. ஸோ அடிஷ்னல் சப்ராக்ட் தான் நம்ம என்ன பண்ணோம், டினாமினேட்டர் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ ஆல்ரெடி ரெண்டுமே நமக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஈக்குவலாக இருந்தால் ஸ்டேட் நம்ம என்ன பண்ண வேண்டியதான், நியூமரேட்டர்ஸை சால்வ் பண்ண வேண்டியதான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஒன் இருக்குது, இந்த டூ வேல்யூஸ்ல மல்டிபிள் இருக்கிறதால மல்டிபிள் பண்ணுங்கள். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் பேஸ் ஒரே மாதிரி இருக்கிறதால் பவர் என்ன பண்ணும், ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ன்றதால் ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன் எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் டூ ப்ளஸ் நெக்ஸ்ட் இது மல்டிபிள் பண்ணுங்கள் எக்ஸ் இன்ட்டு ஒன் எக்ஸ் நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸு. அடிஷனாக தான் நம்ம சிம்பிள்ஸ் பார்க்கவே தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக ப்ளஸ் போட்டுக்கலாம். ஆனால் சிம்பிள் மைனஸ் வரும்போது கண்டிப்பாக முதல்ல என்ன பண்ணும், சிம்பிளை மல்டிபிள் பண்ணுங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை எக்ஸ் மைனஸ் டூ. டினாமினேட்டர் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா
அப்படியே நம்ம என்ன பண்ண வேண்டியதான் ஒன் டைம்ஸ் எழுதிக்க வேண்டியதான். நியூமரேட்டர் அப்போ எழுதுங்க எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ், இந்த பிளஸ் சிம்பிள் தான் இருக்குது. ஸோ பிளஸ் இன்ட்டு பிளஸ் பிளஸ் எக்ஸ், பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை டினாமினேட்டர் ஈக்குவலாக இருக்குது ஒன்ஸ் அப்படியே எழுதிக்க வேண்டாம். எக்ஸ் மைனஸ் டூ, டினாமினேட்டர் ரெண்டுமே போத் ஈக்குவல்னா ஒன் டைம் எதுனா போதும். ஸோ இப்போ நியூமரேட்டரில் நம்மள வேல்யூவை சேஞ்ச் பண்ணுங்கள். ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல், பேலன்ஸ் என்ன பாருங்கள் ஒன் எக்ஸ் ப்ளஸ் ஒன் எக்ஸ், ஒன் எக்ஸ் ப்ளஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் வேல்யூஸ் என்ன பண்ண முடியாதுன்னா ரிடியூஸ் பண்ண முடியாது, ஏன்னா டூ இன்ட்டு எக்ஸ் மல்டிபிளில் இருக்குது. இங்கே எக்ஸ் மைனஸ் டூ ஆட் சப்ராக்டில் இருக்குது, இந்த எக்ஸும் எக்ஸும் கேன்சல் பண்ண முடியாது, மல்டிபிள் இருந்தால் தான் கேன்சல் பண்ண முடியும். இங்கே ஆட் சப்ராக்டில் இருக்குது. ஸோ இதான் நம்மளோட ஆன்சர். கிவன் க்வெஷ்சனோட எழுதுங்க. கிவன் க்வெஷ்சன் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மா எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை எக்ஸ் மைனஸ் டூ ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன் பை எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் டூ ஈக்குவல் டு டூ எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. சப்டிவிஷன் டூ, எக்ஸ் ப்ளஸ் டூ பை எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ லாஸ்ட் ப்ராப்ளம் நமக்கு எப்படி இருந்ததுன்னா ரெண்டு டினாமினேட்டருமே ஈக்குவலாக இருந்துச்சு, ஆனால் இங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சப்போஸ் கான்ஸ்டன்ட்ல இருந்துன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ் பை த்ரீ ப்ளஸ் நைன் பை ஃபைவ். ஸோ இந்த மாதிரி டினாமினேட்டர் நாட் ஈக்குவல்டாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுப்போம். ஸோ எல்சிஎம் எடுப்போம், ஃபைவ் கமா த்ரீ, ஃபைவ் டேபிள் ஒன் த்ரீ அப்படியே வரும், த்ரீ டேபிள் ஒன் ஃபைவ் த்ரீ ஸ்டார் யூஸ் பண்ணி ஃபைவ் த்ரீ ஸ்டார் ஃபிஃப்டீன் எல்சிஎம் வேல்யூ ஃபிஃப்டீன். ஸோ இந்த ஃபிஃப்டீன் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல ஃபிஃப்டீன் வரும்னா ஃபைவால் மல்டிபிள் பண்ணுவோம். ஸோ இங்கே ஃபிஃப்டீன் பண்ணால் போத் இந்த ரெண்டு பிளேஸ்லையும் த்ரீயால் மல்டிபிள் பண்ணுவோம். ஸோ இது கான்ஸ்டன்ட்ல பண்ணுவோம். இதுவே ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ் தான் எப்படி பண்ணணும்னு இப்போ சொல்கிறேன். ஸோ ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ்க்கு என்ன பண்ணணும்னா கிவன் வேல்யூஸ் என்னன்னு பாருங்கள். இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் த்ரீ, இங்கே எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ போத் டூ வேல்யூஸ் ஆர் டிஃப்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டுமே ஈக்குவல்ட்டாக பண்ணணும்னா இங்கே எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இருக்குது, எக்ஸ் மைனஸ் டூ, அதாவது இந்த செகண்ட் வேல்யூ இங்கே இல்லை. இங்கே பாருங்கள் எக்ஸ் மைனஸ் டூ இருக்குது, ஃபர்ஸ்ட் வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இல்லை. ஸோ அப்போ ரெண்டுத்தையுமே ஈக்குவலாக மாற்றணும்னா சேஞ்ச் பண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இங்கே கவனிங்க, ஃபஸ்ட்டு ஒனில் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இருக்குது, எக்ஸ் மைனஸ் டூ தானே இல்லை. இந்த எக்ஸ் மைனஸ் டூவை எல்ஹெச்எஸ் அண்ட் ஆர்ஹெச்எஸ் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்கள், மல்டிபிள் பண்ணுங்கள். எக்ஸ் ப்ளஸ் டூ இன்ட்டு, ஸோ இந்த செகண்ட் டேர்மில் இருக்க டினாமினேட்டர் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல நியூமரேட்டர் டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ண போகிறேன். இந்த எக்ஸ் மைனஸ் டூவை இந்த டேர்மில் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ இது ஆல்ரெடி ஒரு ப்ராக்கெட் வேல்யூ முதல் ப்ராக்கெட் போடுங்க. எக்ஸ் மைனஸ் டூ பை எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூ ப்ளஸ். ஸோ பாருங்கள் செகண்ட் டேர்ம் கீழே இருக்கிறதால ஆல்ரெடி ஃபஸ்ட் டேர்ம் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு டேர்மில் டினாமினேட்டரில் இருக்கிறத இங்கே செகண்ட் டேர்மில் நியூமரேட்டர் டினாமினேட் பண்ணுங்கள். ஸோ இங்கே இருக்க டேர்மை இந்த ரெண்டு இடத்துலையும் மல்டிபிள் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுனா இந்த ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிறத இந்த டூ பிளேஸ்லையும் மல்டிபிள் பண்ணுங்கள். எக்ஸ் மைனஸ் ஒன் ஃபஸ்ட்டு எப்பவுமே அங்கே இருக்க டேர்ம்ஸ் எழுதுங்க, அதுக்கப்புறமா இங்கே இருக்கிறத மல்டிபிள் பண்ண போகிறோம். எக்ஸ் ப்ளஸ் த்ரீ பை எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. ஸோ இங்கே இருக்க டேர்மால் இங்கே ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே எக்ஸ் மைனஸ் டூவால் ஃபஸ்ட் டேர்ம் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் டினாமினேட்டர் ரெண்டுக்கும் ஈக்குவலாக இருக்கா, எக்ஸ் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ, எக்ஸ் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ பிளேஸ் சேஞ்சஸ்னாலும் ஒன்று தான், த்ரீ டூ ஸ்டார்னாலும் சிக்ஸ் தான், டூ த்ரீ ஸ்டார்னாலும் சிக்ஸ் தான். ஸோ அதனால் பிளேஸ் சேஞ்சஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ பாருங்கள் எக்ஸ் ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் டூ, இந்த டேர்ம்ஸ் நம்ம என்ன பண்ணணும்னா மல்டிபிள் பண்ணுங்கள், ஆர் இல்லைனா ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி கூட நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்போ ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும் ஸ்டேட்டாக, எக்ஸ் ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் டூ இது எந்த ஃபார்மேஷனில் இருக்குது நமக்கு, ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி. ஸோ இது எந்த ஃபார்முலானா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ ஏக்கு பதிலாக என்ன இருக்குது, எக்ஸ் இருக்குது, பிக்கு பதிலாக என்ன இருக்குது, டூன்னு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது தான், இங்கே ஆர்ஹெச்எஸ் ஃபார்மேஷனில் ஆன்சர் இருக்குது, கொஷின் ஃபார்மேஷன் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு மாற்ற போகிறோம். ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர், பிக்கு பதிலாக டூ இருக்குது. ஸோ ஃபார்முலா மைனஸ் தான் மைனஸ் டூ ஸ்கொயர் ப்ளஸ் சென்டரில். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள் எக்ஸ் மைனஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. ஸோ இது நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அப்போ ஆஸ் யூஷுவல் மல்டிபிள் பண்ணுங்கள். எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் இன்ட்டு த்ரீ த்ரீ எக்ஸ், எப்பவுமே நம்பர் அதுக்கப்புறம் தான் வேரியபிள்.
ஸோ ஃபஸ்ட் ஒன் பிளஸ்ல இருந்தாலும் எந்த சேஞ்சும் சொல்ல. செகண்ட் ஒன் மைனஸ்ல இருக்கு பாருங்க, மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் ஒன் ஆக்சிஸ் எக்ஸ். நெக்ஸ்ட் மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் ஒன் த்ரீ இஸ் த்ரீ பை. டினாமினேட்டர் ஃபுல்லாகவே நமக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஈக்குவலாக தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன் டைம் அப்படியே எழுதிக்கிறேன், எக்ஸ் பிளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ. ஏன்னா டூ டினாமினேட்டருமே நமக்கு என்ன இருக்கு, சேம் நம்பர் தான். ஸோ ஒரே மாதிரி இருந்தால் ரேஷனல் நம்பர் என்ன பண்ணும், அதை ஒன் டைம் எழுதிட்டு நாலு இருக்கிறத அப்படியே ஆட் பண்ணிப்போம். ஸோ அதை நானும் பண்ணியிருக்கேன், இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணியாச்சு, இதையும் மல்டிபிள் பண்ணியாச்சு ஃபார்முலா படி. ஸோ டினாமினேட்டர் இருக்கிறத ஒன் டைம் எழுதியாச்சு. இப்போ பாருங்க எதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு, x ஸ்கொயர் டூ ஸ்கொயர் டூ டூ ஸ்டார் ஃபோர் பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ். ஸோ ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் சப்ராக்ட் பண்ணியாச்சு, பெரிய நம்பரோட சிம்பிள் பிளஸ் டூ எக்ஸ். நெக்ஸ்ட் மைனஸ் த்ரீ பை எக்ஸ் பிளஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூ. ஒன் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன் எக்ஸ் ஸ்கொயர் டூ எக்ஸ் ஸ்கொயர் கான்ஸ்டன்ட். ஸோ டூ எக்ஸ் ஸ்கொயரில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஹையஸ்ட் பவர் டூ, அடுத்து ஒன்னை தான் பார்க்கணும். ஸோ எக்ஸில் இது ஒரு டேர்ம் தான் இருக்குது, அப்படியே எழுதுங்க ப்ளஸ் டூ எக்ஸ் கான்ஸ்டன்ட் பாருங்க மைனஸ் ஃபோர் மைனஸ் த்ரீ, மைனஸ் மைனஸ் ஆட் பண்ணுங்க, ஃபோர் பிளஸ் த்ரீ செவன், பிகஸ்ட் நம்பரோட சிம்பிள் மைனஸ் மைனஸ் செவன் பை எக்ஸ் பிளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ ஹோம் ஒர்க் ப்ராப்ளம் ஏ க்வெஸ்சன்ஸ் டினாமினேட்டர் டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். ஸோ ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி சப்டிவிஷன் டூ மாடலில் போடுங்க. நெக்ஸ்ட் பி க்வெஸ்சன் டினாமினேட்டர்ஸ் ஆர் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ நியூமரேட்டர்ஸில் மைனஸ் உள்ளே கொண்டு போயிட்டு சால்வ் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ஃபேக்டர்ஸ் எடுத்து கேன்சல் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.